வெல்கம் டு சுமதிஸ் சேனல். இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூண்டு மிளகு சூப்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இப்போ வாங்க. பூண்டு ஒரு 20 பூண்டு நான் தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். மிளகு ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஜீரகத்தூள், இது கார்ன்ஃப்ளவர் ஒரு ஸ்பூன் போட்டு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி, பட்டர். இப்போ நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம இந்த பூண்டையை மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பூண்டும் மிளகும் இதை நம்ம பேஸ்ட் மாதிரி கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். பேஸ்ட் அரைச்சி காட்டுறேன். ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஒரு சொம்பு அளவுக்கு நான் இப்போ 4 பேருக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் 4 பேருக்கு தேவையான அளவுக்கு செய்யணும், ஓகேங்களா? இப்போ அந்த தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். பூண்டும் மிளகும் நம்ம அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம இந்த பூண்டு மிளகு அரைச்சி வச்சுருங்க, அதை இதில் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும். பூண்டும் மிளகையும் நல்லா அரைச்சி இதில் ஊற்றிட்டோம். இப்போ நல்லா கொதித்து வரட்டும். ஒரு 10 மினிட்ஸ் நல்லா இது கொதிக்கட்டும், சரிங்களா? நல்லா கொதிச்சிடுச்சு. 10 மினிட்ஸ் நல்லா கொதிச்சு இந்த ஓரெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வெள்ளையாக அந்த பபிள்ஸ்லாம் வருது பார்த்திங்களா? இப்போ நல்லா கொதிச்சு வந்திருக்கு. ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் நல்லா அந்த பூண்டு மிளகு அரைச்சி விழுது போட்டு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கார்ன்ஃப்ளவர் வச்சுருக்கோம் இல்லையா, கரைச்சி ஒரு ஸ்பூன் அதை போட்டுக்கலாம். இது திக்னஸ் தரும், ஓகேங்களா? அதுக்காக தான். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா பட்டரு முன்னாடியே ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து வச்சுருங்க. இப்போ நல்லா இந்த பட்டர் கரையட்டும். இதில் மெயின் பார்த்திங்கன்னா இந்த கார்ன்ஃப்ளவர் தண்ணியும் பட்டர், ஜீரகத்தூள் இப்போ போட்டுக்கலாம் ஒரு ஸ்பூன். பார்த்திங்கன்னா நல்லா கொதி வருது. அதுக்கப்புறம் இப்போ ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கோங்க. இப்போ நான் உப்பு போட்டேன். இப்போ நல்லா இது கொதித்து திக் பேஸ்ட்டாக வரட்டும், ஓகேங்களா? நல்லா இது கொதித்து வரட்டும். நல்லா கொதிக்குது. ஏற்கனவே நம்ம வந்து மிளகு அரைச்சி போட்டிருக்கோம். இப்போ நான் கொஞ்சம் மிளகு போட்டுக்கிறேன், மிளகுத்தூள் இது. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துக்கிட்டு காரத்துக்கேற்ப நீங்கள் போட்டுக்கலாம், ஓகேங்களா? இப்போ நல்லா கொதிக்கிட்டோம். பார்த்திங்கன்னா நம்மளோட மிளகு பூண்டு சூப்பு ரெடி ஆயிடுச்சு. வித்தின் 10 மினிட்ஸில் நீங்கள் இது ரெடி பண்ணிடலாங்க. இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. நாளைக்கு வேறு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியோடு பார்க்குறேன். பாய்.